அதெல்லாம் ஆர்டர் பண்ணலாமா? ஆர்டர் பண்ணிட்டா போச்சு. தொடக்கம் ஆர்டர் பண்ணிட்டா 2000 ரூபாயா? டேய் இப்போ ஆர்டர் என்ன பண்றடா? அது வீடு பெருகிறது தொடக்கம் ஆர்டர் பண்ணிருக்கேன். நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன். இன்னைக்கு டேட் 25 ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்துடும் நினைக்கிறேன். என்னடா பண்றடா? இன்னும் ஃப்ளிப்கார்ட் வரலையா அது பார்த்துருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் தொடக்கம் ஆர்டர் பண்ணேன், அது இன்னும் வரலையான்னு பார்த்துருந்தேன். நேரா போய் கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க. மோனிஷராஜா நீங்க ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணுங்க. உள்ள வாங்க. கொஞ்சம் எடுத்துக்காதீங்க. தொடப்பு வச்சு நீங்க 10 வகையா யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து கீழே குப்பை தான் பெருக்கலாம், அடுத்து மேலே ஜூஸ்னா பெருத்து ஒட்டர் கூட அடிக்கலாம். அடுத்து நீங்கள் பாத்ரூம்லன்னா அடப்புனீங்கன்னா இது பின்னாடி இருந்து போய் வச்சு கொட்டிங்கன்னா அடப்பு ஃபுல்லாக போயிடும். அடுத்து நீங்கள் எதோ சாப்பிடுமே பல்லு மாட்டிக்கிச்சுன்னா இந்த குச்சி எடுத்து பல்லு வச்சு கொடுத்தனா ஃபுல்லாக அது வந்து ஃபுல்லாக போயிடும். இது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். தொடப்பத்துக்கு அடிக்கல, தொடப்பத்தில் அடிக்கலாம். உங்களுக்கு செருப்பு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். இதுதான் உங்க செருப்பா? செருப்பு பிஞ்சிரு போய் காயிலாக கூட போட்டா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க கொஞ்சம் வாங்க, உங்களுக்கு ஒரு டிப்ஸ் தரேன். சரி ஓபன் பண்ணுங்க. இங்க வந்து நில்லுங்க. நீயும் பொருளும் போடா.